வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் சுருளி தீர்த்தம். இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா, உள்ளே சுருளி தீர்த்தத்துக்கு உள்ளே என்ட்ராகணுன்னா இங்கே டோல் வசூல் பண்ணுவாங்க. 2 வீலருக்கு வந்து 10 ரூபா, 4 வீலருக்கு 30 ரூபா வசூல் பண்ணுவாங்க. அந்த இடத்துல தான் நம்ம நின்றுருக்கோம். அப்படியே உள்ளே போகலான்னு சொல்லிட்டு போகும்போது சைடில் ஒரு போர்டு, என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி போய் பார்த்தா, சுருளி அருவியில் குளிக்கிறதுக்கும் அங்கே போய் பார்க்குறதுக்கும் தடை செய்யப்பட்டுள்ளதுன்னு போட்டிருந்தாங்க. சரி, இது ஏதோ ஓட்டுனது போல் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளும் அப்படியே ஜாலியாக உள்ளே போனோம். பார்த்திங்கன்னா இந்த பார்க்கிங்க்கு வந்து 10 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி வண்டிக்கெல்லாம் வசூல் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே ப்ராப்பரான பார்க்கிங் கிடையாது. இருக்கிற சும்மா காலி இடத்துல போய் நிப்பாட்டிக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம சுருளிக்கு வந்திருக்கிறதோட நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மாப்பிள்ளை விசேஷம் வச்சுருக்காப்புல. சரி, அந்த விசேஷத்தில் கலந்துக்கிட்டு விசேஷத்தை சிறப்பிச்சு விட்டு போகலாம்னு தான் வந்திருக்கோம். இப்போ எப்பயுமே சுருளி வரும்போது இந்த மாதிரி சைடில் இருக்க கடைகள்லாம் பார்க்கும்போது, எப்பயும் சுருளி அருவிக்கு வந்தாலும் மேலே அருவியில் குளிச்சுட்டு கீழே வரும்போது நல்லா குளிர் அடிக்கும். கீழே வந்து இந்த ரோடோரத்தில் வந்து ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்தளவுக்கு டெவலப் இல்லை. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் சின்ன சின்ன கடை வச்சு சூடாக பஜ்ஜி வடை அது இதுன்னு போடுவாங்க. அதை வாங்கி அப்படியே அந்த குளிருக்கு அதுக்கும் வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அந்த வடையெல்லாம் சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். அது ஒரு விதமான ஒரு ஃபீல். இந்த சுருளி தீர்த்தத்தில் வந்து எப்பயுமே பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா, யாராவது நம்ம இறந்துட்டாங்க, திதி கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் அதுக்கான பரிகாரங்கள் எல்லாம் பண்ணுறது எல்லாமே வந்து சுருளியில் தான். இன்னொரு விஷயமும் கூட இருக்குது. நம்ம மகாத்மா காந்தி இருக்கார்ல, அவருடைய அஸ்தியோட ஒரு பகுதி இங்கேயும் கரைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. சுருளியில் வந்து டேட்டூ கடை அது இது பொம்மை கடைன்னு நிறைய இப்போ டெவலப் இருக்குது. முன்னாடி ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா டீ காஃபி வடை அந்த மாதிரி போடுற கடைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோப்பு ஷாம்பு பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு இந்த மாதிரி விற்கிற கடைகள் தான் அப்போ அந்த காலகட்டத்தில் இருந்தது. இப்போ டெவலப் ஆகி டேட்டூ குத்துற கடை வரைக்கும் வந்துருச்சு. இந்த சுருளி ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை நாட்களாக இருந்தாலும் சரி, விடுமுறை இல்லாத நாட்களாக இருந்தாலும் சரி, கூட்டம்ன்றது எப்பயுமே இருக்க தான் செய்யுது. காரணம் என்ன, அந்த இடம் அப்படி. சரி, அருவியில் குளிக்க போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் கடை வச்சுருக்கவங்ககிட்ட நம்ம என்னங்க உள்ளே குளிக்க அலோவ் பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு விசாரிக்கும்போது, இல்லைங்க கிட்டத்தட்ட 20 நாளைக்கு மேலே ஆச்சு, உள்ளே யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏங்க எதுக்கு உள்ளே குளிக்க அலோவ் பண்ணுறதில்ல அப்படின்ற விவரத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க கடைக்காரவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி வந்து நல்ல மழை பெய்ய ஆரம்பித்தது. அப்போ பெய்யும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில் ஃபுல்லாக மேவும் நல்ல மழை, அதில் இன்னுமே தண்ணி அதிகமாக தான் சுருளி அருவியில் கொட்டிக்கிட்டு இருக்கு. அதை தினம் வந்து போய் பார்க்குறாங்க. தண்ணீர் குறையும் போது நம்ம திறந்து விட்டுக்கலாம், அதிகமாக இருக்கும்போது திறந்து விட்டோம்னா ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்றதுனால யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாதுன்ற ஒரு நல் எண்ணத்தில் வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க. சுருளி தீர்த்தத்துக்கு வரக்கூடிய அனைவருமே நினைக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, மேலே போய் அருவியில் குளிக்கணுன்றது தான். இப்போ வந்துட்டு போகிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கும். கால சூழ்நிலை ஒத்துழைக்காதனால அந்த ஏமாற்றத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரி, வந்துட்டோம், சரி சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவான கூட்டம் தான். அப்படியே நம்ம போய் ஒவ்வொரு கோயிலாக போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே மூவ் ஆயாச்சு. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து, அதாவது ஒரு 5 நாள் 10 நாளைக்குள்ளே கண்டிப்பாக சுருளி அருவிக்கு பக்தர்களை வந்து அலோவ் பண்ணுவாங்க. மழை பெய்யாமல் இருந்தால். திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக தண்ணி அதிகமாக தான் வரும். மறுபடியும் இந்த தடை வந்து தொடரவும் வாய்ப்பு இருக்குது. மழை பெய்யலைன்னா பொதுமக்களை வந்து சுருளி அருவிக்கு அனுமதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நம்ம வந்து கரெக்டான ஒரு காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா காலநிலை தான் அதை தீர்மானிக்குது. சுருளி அருவி மீண்டும் திறக்கும்போது கண்டிப்பாக அங்கே போய் வீடியோ எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவுக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த அப்டேட்டோடு வர்றேன். நன்றி, வணக்கம்.